சுவையான சூஜி ஸ்வீட் செய்வது எப்படி? வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த ரவை தான் நம்ம ஹீரோ ஆதி. அவர் வாழ்க்கையில இருக்கும் 2 ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இந்த ஏலக்காய் மற்றும் கேஷ்யூ பவுடரை ஆட் செய்யுங்கள். ரவை வறுத்த ரவை காத்திருக்கேனே. இப்போது ஹீரோயின் என்ட்ரி. மென்மையான பால் தாரா ஆதி வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊத்தி காதலை ஒரு கெட்டியான ஃபார்முக்கு கொண்டு வாங்க. மெல்ல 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 மாவாய் கலந்து லைக் ஸ்ட்ராங் டவ் போல 2 பேரும் பின்னி பிசைஞ்சிருக்கும் இந்த காதல் மாவை தட்டி இவ்வாறு ரவுண்ட் ஷேப்பாக மாத்துங்கள். சின்னஞ்சிறு வளையங்களே. இருவரும் இப்போது கல்யாண ஸ்டேஜுக்கு போய்விட்டனர். அந்த கல்யாண மேடை தான் இந்த சக்கரை தண்ணி. ஒரு பாத்திரத்தில் சர்க்கரை மற்றும் தண்ணீரை ஊற்றி ஹீட் செய்து விடுங்கள். இப்போது காதலால் ஃபுல் ரவுண்டாக மாறி இருக்கும் ஆதி மற்றும் தாராவை எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்து விடுங்கள். ஹே வறுத்தெடுக்கவா, எண்ணெயில் வறுத்தெடுக்கவா. வறுத்தெடுத்ததை ஜீராவில் போட்டு சாப்பிட்டால் செம்மையான சூஜி ஸ்வீட் ரெடி. நாளை சந்திப்போம். ஓகே பாய்.